இல்லை, அதோட விளைவு தான் இது. ஜூலை எஃபெக்ட்னு அப்பவே சொல்லியிருந்தாங்க. நம்ம பேசும்போதே அப்பவே சொல்லியிருந்தோம். இந்த 2025 ஜூலை ஆகஸ்ட்டுக்குள்ள இந்த இது நடக்கும்னு சொல்லி வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் கடைசியாக ஜூலை முடிய போகிற நேரத்தில், ஆகஸ்ட் ஆரம்பிக்க போற நேரத்துல தான் நடந்திருக்கு. சார், ஆனா இந்த வல்லுநர்கள்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி யாருமே போடல. தீர்க்கதரிசி சொல்லிட்டாங்கன்னு தான் சார் இப்ப போட்டுட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனையே. அன்றே கணித்தார் பாபா வங்கா, ஆமா, அன்றே கணித்தார் ரியோ டட்சுகி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்காங்க சார். அவர் கற்பனையா ஏதாவது ஒன்று போட்டுட்டு இருக்கு. அதாவதுங்க, இப்போ ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு சுனாமியும் எர்த்குவேக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமே கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஜப்பான்ல 1500 எர்த்குவேக் வருது. அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.